ஒரு கட்டடம் ஸ்ட்ராங்காக நிற்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் பேஸ்மெண்ட், அதாவது அஸ்திபாரம். என்னதான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பேஸ்மெண்ட் வீக்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கட்டடம் படுத்துரும், அதாவது சாஞ்சிருங்க. ஸோ இதே போல் தான் கிறிஸ்தவத்துலேயும் பேஸ்மெண்ட், அதாவது அஸ்திபாரம்னு சொல்லிட்டு ஒரு 3 விஷயம் இருக்குதுங்க. அது என்னன்னா அன்பு, 2வது பரிசுத்தம், 3வது மன்னிப்பு. இயேசு கிறிஸ்து இதை நானும் செஞ்சுருக்கிறேன், நீங்களும் கண்டிப்பாக செய்யணுன்றதை நமக்கு கட்டளையாகவே கொடுத்துருக்குறாருங்க. ஸோ இதை செய்யும்போது நம்மளுடைய பில்டிங்கும் சும்மா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் உங்களிடத்தில் அன்பாக இருக்கிறது போல் நீங்களும் மற்றவங்க கிட்ட அன்பாக இருங்க. அதாவது அவர் நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம அன்பாக இருந்தாருங்க. அதே போல் நம்மளும் மற்றவங்க கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம அன்பாக இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு. 2வது விஷயம் பரிசுத்தம். நான் பரிசுத்தராக இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தராக இருங்கன்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதாவது லைஃப்பில் எந்த எக்ஸ்ட்ரீம், அதாவது பாவம் செய்யக்கூடிய எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்மளும் அவரை போல் பாவம் செய்யாமல் இருக்கணும்னு அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாருங்க. 3வதாக மன்னிப்பு. நம்ம துரோகியாக இருக்கும்போது, அதாவது கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னிக்க கடவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்குதுங்க பைபிள் கூட. அதாவது இயேசு கிறிஸ்து நம்மளை பாவியாக இருக்கும்போது, துரோகியாக இருக்கும்போது மன்னிச்சாரு பார்த்தீங்களா, அதே போல் நம்மளும் மற்றவங்க செய்கிற பாவத்தையும் தவறுகளையும் சுட்டி காட்டாமல் அவங்கள நம்ம மன்னிக்கும் போது அவருடைய கட்டளையை நம்மளால் நிறைவேற்ற முடியுங்க. அதனால இந்த 3 விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுடைய பேஸ்மெண்ட் சும்மா ஸ்ட்ராங்காக இருக்கும், பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். வரட்டா, டாட்டா.